ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொடலங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து 1 கப் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது கூட பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து குக்கரில் விட்டு 3 விசில் விட்டு வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூட்டுக்கு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 3 விசில் வந்துட்ட பிறகு அதில் தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம கூட்டை ரெடி பண்ணியிருக்கோம்ல அதில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது வந்து கொஞ்சம் புளிப்புக்காக லைட்டாக லெமன் சேர்த்துக்கோங்க. கார்னிஷிங்க்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.